தமிழா இந்த வீடியோல நியூவா லான்ச் ஆன 360 லிட்டர் கெபாசிட்டி உள்ள LG டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்ல ஒரு குட்டி அன்பாக்சிங் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இத யூஸ் பண்ற கம்ப்ரஸர் பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர் யூஸ் பண்றாங்க. அதுக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுத்துறாங்க. 3 ஸ்டார் ரேட்டிங்ல கொடுத்துறாங்க. கரண்ட் ரொம்ப கம்மியாவே எடுத்துக்கும். இன்பில்ட் ஸ்டெபிலைசர் இருக்கனால ஸ்டெபிலைசர் வைக்கணும் அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாம இது நீங்க மொபைல் மூலமா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதனால வைஃபை ஆப்ஷனும் கொடுத்திருப்பாங்க. இன்டீரியர் போய்ட்டோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மேல ஃப்ரீசர் கீழ ஃப்ரிட்ஜ் கொடுத்திருப்பாங்க. ஃப்ரீசர் வேணா ஃப்ரிட்ஜா நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு கன்வெர்ட்டபிள் டைப்ல கொடுத்திருப்பாங்க. கன்வெர்ட் பண்ற ஆப்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோர்லயே கொடுத்துட்டாங்க. அது பேனல் பாத்தீங்கன்னா டச் பேனல் கொடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு அட்ஜஸ்டபிள் டைப் தான், அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சைடுல டோர் பாத்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ் அது மாதிரி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதுல கீழ பாத்தீங்க அப்படின்னா ஃபிஷ் மீட் வைக்கிறதுக்கு தனியா ஒரு போர்ஷனே கொடுத்திருக்காங்க. இது ஒரு டோர் கூலிங் மாடல்னால டோருக்கு டைரக்டா கூலிங் வரும். சீக்கிரமா ஃப்ரிட்ஜ் கூலிங் வரும். பவர் ரொம்ப கம்மியா எடுத்துக்கும். ரேக் எல்லாமே அட்ஜஸ்டபிள் டைப்ல கொடுத்திருப்பாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள் பாக்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசாவே கொடுத்திருக்காங்க. டோர்ல பாத்தீங்க அப்படின்னா எக் ட்ரே, மசாலா ட்ரே, வாட்டர் பாட்டில் ட்ரே எல்லாமே கொடுத்திருக்காங்க. பில்ட் குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுனா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.